ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு க்ரோ லைஃப் தமிழ். என் சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இன்றைக்கி நம்ம பார்க்குறது கிச்சன் சீரியஸில் பார்ட் 1 தாங்க, கவுண்டர் டாப் டூர். என்னோட கிச்சன் கவுண்டர் டாப் டூர் பற்றி பார்க்கலாம் வாங்க. என் கிச்சனில் எடுத்த உடனே சிங்க்கு தாங்க. பக்கத்தில் வந்துட்டு யூட்டிலிட்டி ஏரியா இருக்குது. அதுக்கு ஒட்டியே சிங்க் நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி சிங்க் பக்கத்தில் நான் ஒரு கப் வச்சுருக்கேன். ஸோ நம்ம குப்பையெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெளியில் நம்ம கொட்டிடலாம். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்குது. வெளியில் போயிட்டு வர வேண்டிய டைமை வந்துட்டு குறைக்குது. அதுக்கு பக்கத்துலேயும் நான் ஒரு பானை வச்சுருக்கேன். ஸோ தண்ணி வந்துட்டு நம்ம சமைக்கும் போது யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. ஆர்ஓ வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் யூட்டிலிட்டி சைடு இருக்கிறனால நான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறேன். ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்குது. அடுத்ததாக ஸ்டவ் ஏரியா தாங்க. நான் வந்துட்டு 2 பர்னர் ஸ்டவ் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக இந்த வால் ஸ்டிக்கர் வந்துட்டு நான் ஸ்டவ்வுக்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இது பீல் பண்ணிக்கலாம், நம்ம மாற்றிக்கலாம். இது நமக்கு ஆயில் பிசுக்கு இதெல்லாம் வந்துட்டு நம்ம சமைக்கும் போது டைல்ஸில் படாமல் அதில் படுறதுனால நம்ம த்ரோ பண்ணி போட்டுக்கலாம். ஸோ நமக்கு டைல்ஸ் வந்துட்டு வேஸ்ட் ஆகாது. அடுத்தது இந்த மாதிரி ஸ்டவ் மேலேயே லைட்டர் வந்துட்டு நான் வச்சுருவேன். ஸோ நமக்கு டென்ஷனில் வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோன்னு நமக்கு தெரியாது. லைட்டர் எங்கேயாச்சும் போட்டுருவோம். அதனால் இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிட்டா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு. பக்கத்துலேயே கார்னரில் இந்த மாதிரி ஒரு சின்ன பேஸ்கட் மாதிரி வச்சுருக்கேன். அதில் நமக்கு டெய்லி யூசேஜுக்கு தேவைப்படுற உப்பு டப்பா, ஸ்பூன், நைஃப் எல்லாமே நான் இதில் வச்சுருக்கேன். நான் அடுத்ததாக பக்கத்துலேயே இந்த மாதிரி இடிக்கல் வச்சுருக்கேன். இது நமக்கு கிச்சனில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக யூஸ் பண்ணுறவங்களுக்கு நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்ததாக இந்த இடுக்கி இதெல்லாம் வந்துட்டு ஒரு சின்ன டம்ளரில் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கேன், எந்த செலவும் இல்லாமல். அடுத்ததாக நான் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் வந்துட்டு யூஸ் பண்ணுறேன். பால் காய்ச்சும் போது ஈஸியாக இருக்கும். நம்ம 2 அடுப்புலையுமே வேலை செய்கிறோம் அப்படின்னா டக்குன்னு ஒரு சுடு தண்ணி வைக்கிறதுக்கோ பால் காய்ச்சறதுக்கோ இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கம்பெனி ஆவ்ஸ் கம்பெனி. பக்கத்தில் நான் ஒரு வெஜ் கட்டர் வந்துட்டு வச்சுருக்கேன். சமைச்சு முடிச்சுட்டு நான் கழுவி உலர்த்திட்டு அங்கே வச்சுருவேன். பக்கத்துலேயே சமைச்ச பாத்திரங்கள்லாம் இங்கே நான் வச்சுக்குவேன். கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால குழந்தைங்களும் அதை எடுக்க மாட்டாங்க. மிச்சம் இருக்க ஸ்பேஸ் ஃபுல்லாகவே நமக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் தாங்க. என்ன தான் நமக்கு கிச்சன் வந்துட்டு பெருசாக இருந்தாலும் சின்னதாக இருந்தாலும் நம்ம கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்பேஸ் விடுறனால நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு யூட்டிலிட்டி ஏரியா மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம எவ்வளோ கெஸ்ட் வந்தாலும் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம். எல்லா சமைச்ச பாத்திரத்தையும் அங்கே வச்சுக்கலாம். இந்த பக்கம் கார்னரில் எனக்கு ஒரு செல்ஃப் இருக்குது. அதுக்கு கீழே கொஞ்சம் இடம் இருக்குது. அதில் நான் கிரைண்டர் வந்துட்டு வச்சுக்கிறேன். நம்ம 1 வீக் ஒன்ஸ் தான் நான் கிரைண்டர் வந்துட்டு யூஸ் பண்ணுவேன். 1 வீக் தேவையான மாவு எல்லாமே நான் ஆட்டி வச்சுக்குவேன். ஸோ அங்கே கார்னரில் வச்சுட்டு பக்கத்தில் மிக்ஸி வச்சுட்டேன். நமக்கு தேவைங்கிறப்ப மிக்ஸியை நகர்த்திட்டு நம்ம கிரைண்டர் யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்திங்களா, இந்த ஸ்பேஸ் ஃபுல்லாக நமக்கு ஃப்ரீ ஸ்பேஸ். ஸோ நம்ம எந்த டென்ஷனும் இல்லாமல் ஒர்க் பண்ணலாம். அவ்வளோதான், நம்ம கிச்சன் கவுண்டர் டாப் டூர் வந்துட்டு முடிஞ்சிருச்சு. பார்த்திங்களா, இந்த மாதிரி நீங்களும் சிம்பிளிஃபை பண்ணி நீங்கள் உங்கள் கிச்சனை ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு டென்ஷன் ஃப்ரீயாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். சின்ன பிள்ளைங்க வந்துட்டு ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் நீங்கள் ஈஸியாக வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் ஈஸியாக இருக்கும். இல்லாட்டி கசன்னு போட்டுட்டு நம்மளால் வந்துட்டு ஒர்க் பண்ண முடியாது. அவ்வளோதான், இந்த பார்ட் 1ல் நம்ம கவுண்டர் டாப் டூர் ஃபுல்லாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோ நான் சீக்கிரமே அப்லோட் பண்ணுறேன் கிச்சன் சீரியஸில். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப்.